எத்தனை பாக்கெட் இருக்குன்னு கவுண்ட் பண்ணுங்க. எத்தனை பாக்கெட் இருக்கு? 2 1 4 5 6 6 பாக்கெட் தான் இருக்கு. 4 இருக்கு. நீங்க அப்படியே எடுத்து வைக்கலாம். 2 4 வா அப்படியே எடுத்துப்பா. அத பாருங்க உள்ள என்னென்ன இருக்குன்னு பாத்துட்டு. டோலா இருக்கு. எத்தனை குச்சி இருக்கா? 200 25 ரூபாய் இது போய். 25 னா 500 குச்சி. ஒரு பாக்கெட் தேடி அந்த சைடு இருக்கு. பதினேழு தாண்டா வந்திருக்கு. இது கீழே எங்கன்னா வச்சுக்கிறாங்களா பாருங்க. அங்கே பார்க்கலாம். என்னங்க வேணும்? அது என்ன ஆயில் போடுறது. ஆயில் போடுறது துடைக்கிறது. இது நான் எண்ணெய் தெளிக்கிற மிஷா. இது மாமிட்டில் இருக்கு நெஜமே. அதான் பர்னர் க்ளீன் பண்ணுறது உள்ள அது இல்லை இல்லை அதுதான் வந்து இந்த இது க்ளீன் பண்ணுறது. ஆயில் போடுறது. இது ஆயில் போடுறது. எல்லாமே க்ளீனிங் தான். க்ளீனிங் துடைக்கிறது. இது ஈரம் துடைக்கிறது தான் இருக்கும். ஒரு ஓஸ் ஒன்று கொடுத்துருக்காங்க. இது கேஸ் ஹோஸ். கேஸ் ஓஸ் என்ன தடவை க்ளீன் அந்த ஸ்பாஞ்ச் இதில் 2 கொடுத்துருக்காங்க. ம் நாரில் 1 கொடுத்துருக்காங்க. அந்த பக்கம் போயிட்டு அப்படியே பொறுமையாக எதுக்காக பாருங்க. அதான் அதான் இது வந்து அந்த க்ளீன் பண்ணுறது. cleaner தான் அது. कैसा बनाते हैं गुरु ये होंगे उसके அந்த பக்கம் நோவான இருக்கு. இல்லை இந்த பக்கம் யார் अल्लाह भाई இது எடுத்துறோம். இது பை தினேஷ். அதெல்லாம் இருக்கட்டும் கூட என்ன இருக்கு போய் அப்படி செக்கிங்லாம் முடிச்சுட்டு இது என்ன இதான் பட்டனா? ஏய் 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 வா. மொட்டையை விட்டுட்டு அந்த குச்சி அப்படி போட்டுடணும். சாசேஜ் ரெடி பண்ணும் பாவா. சாசேஜ் எதுக்கு ரெடி பண்ண போறா? சாசேஜ் ரெடி பண்ணும். சமையா சாசேஜ் வேற சாஸ் வேற உருளைக்கிழங்கு மாதிரி இருக்குன்னா தானே அது தேவையில்ல. அது போட்டு கொடுத்தாக்கா நல்லா இருக்கும். அது போட்டுனா ரேட் அதிகமாகும். ஓகேவா? ஆ ஏய் நம்ம வாங்கணும்ல அந்த ஸ்டிக்கரு அதான் கிச்சி கிச்சி. ஆஃப் பண்ணிட்டா நம்ம வாங்கணுமே அந்த ஸ்டிக்கரு வேணாங்க அதை போடுவாங்க. ஆஃப் பண்ணிட்டான்னு கேட்டேன். அவ்வளோதான். ஆஃப் பண்ணிடுங்க. இது இல்லைங்க எடுங்க. சார் அவர் சொன்னாங்கல்ல ஆட்டோமேட்டிக்காக அது மேலே ஓ ஹாப்பி பர்த்டே கேக் விட்டு ₹13 சவுண்ட் வருது இல்லை உள்ள நிற்கலாம். அதுக்கு பஞ்சிராங்க இது. அது சேஃப்டி அமைச்சிருக்காரு. இது வந்து உருளைக்கிழங்கு சீவிர மிஷின். உருளைக்கிழங்கு ரோலிங் மிஷின். பொட்டேட்டோ ரோல். இது டீப் ஃப்ரையர். டீப் ஃப்ரையர் ஒழுங்காக ஹேண்டில் பண்ணு. அவதான் மூடி துற அது ஹீட்ரு அது எடுக்காத பாய். ஐயோ டீப் ஃப்ரையரு. ம் அதுக்குள்ள 3 பிளேட் இருக்கும். இப்படி மாற்றதார
சரிங்களா காமிக்கிறேன். இது வந்து ரெண்டு பிளேடு இருக்கு பை. ரெண்டு பிளேட் இருந்தா 3 இருக்குன்றாரு. 2 பிளேட் இருக்கா? அதான் அது உள்ள ஐயோ மாற்றி போட்டோம்டா. போட்டு அவ்வளோதான். பிளேட் பத்திரமா இது உள்ள அமுத்து பை. அவ்வளோதான். இது பேஸ்கெட்டு ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ். இது அப்படியே வெளியே எடுத்துட்டு டைட் பண்ணாம டைட் டைட் ஆயிடும். ஆகிடும். போயிட்டே இது ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ். இதுக்கு பொட்டேட்டோடது போயிட்டே இருக்கா. இதை டைட் பண்ணா ஸ்கூல் இப்படி இருக்கோம்ல இல்ல பை. டைட் பண்ணிக்கோ. ஓகேவா? வந்துச்சா? ஒரு மிஷின் 2 மிஷின்